Hare Krishna to everyone. Warm welcome for today's Hare Krishna. NOD class Mataji. Hare Krishna. இப்போ join ஆகுங்க. Hare Krishna. Hare Krishna. Warm welcome for today's class. So இன்னைக்கு வந்து நம்ம தேர்ட் பார்ட் பார்த்துட்டு இருக்கோம் பக்தி ரசாமிருத சிந்துல. இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. மிக்க பணிவான வணக்கம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்தி ரசாமிருத சிந்து, அதுல வந்து 4 பிரிவுகள் இருக்கு. நம்ம 3வது பிரிவு பார்த்துட்டு இருக்கோம். 3வது பிரிவுல வந்து 2வது அத்தியாயம். ஓகேங்களா? ஸோ போன வாரம் பார்த்தது வந்து இந்த பிரைமரி ரசால வந்து ஃபர்ஸ்ட் என்ன சாந்த ரசாவை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரூப கோசாமி வந்து தாசிய ரதா பத்தி சொல்ல போறாரு. ஓகேங்களா? இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா டிரான்சடென்டல் அஃபெக்ஷன். ஓகே, டிரான்சடென்டல் அஃபெக்ஷன் சர்விட்யூட். நமக்கு தெரியும் 5 ரசங்கள் இருக்கு. பிரைமரி ரசாஸ் 5, செகண்டரி ரசாஸ் வந்து 7 இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 5 பிரைமரி ரசால வந்து ஸ்டெப் வைஸ் போனோம்னா ஃபர்ஸ்ட் வர்றது வந்து சாந்த ரசா, நியூட்ராலிட்டி. 2வது அதுக்கு அடுத்தது உயர்ந்த படி பார்த்தீங்கன்னா தாசிய ரசா. அதுக்குன்னு தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்னு பார்த்தீங்கன்னா சாக்கிய. அதுக்குன்னா உயர்ந்தது வந்து வாத்சல்ய பாவம். அதுக்குன்னா ரொம்ப டாப் மோஸ்டர்லே இருக்கிறது வந்து கான்ஜுகல் லவ், மாதுரிய லவ், அதாவது பிரேமைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து டாப் மோஸ்ட். ஸோ இங்க வந்து ரூப கோசாமி வந்து இந்த டிரான்ஸ்டென்டல் லவ், திவ்யமான அன்பு, அதாவது தாசிய பாவத்தை பத்தி சொல்றாரு. ஸோ இங்க வந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தர்கள் தன்னுடைய நிலைகளை வந்து எப்படி கிருஷ்ணரோட வந்து ரிலேஷன் பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து எப்படி தன்னை வந்து பக்தியோட கிருஷ்ணர் மேல பக்தி பண்றாங்கன்றத பார்க்கலாம். அப்புறம் வந்து இதுல வந்து பிரிவுகள் கொடுத்திருக்காரு. ஓகே, இந்த சேவை பாவத்துல வந்து 4 பிரிவுகள் கொடுத்திருக்காரு. அதுக்கு உதாரணங்கள் கொடுத்திருக்காரு ரூப கோசாமி. ஓகேங்களா? ஸோ அதை ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம்.
இந்த திவ்யமான அன்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஸ்ரீதர சுவாமி வந்து இந்த கான்செப்டை ஏத்துக்கிறார். ஓகேவா? இது ஏத்துக்கிட்டா இது வந்து என்னன்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா பூர்ணத்தை கொண்டதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அக்செப்டட் பை அத்தாரிட்டிஸ் லைக் ஸ்ரீதர சுவாமி. இது வந்து பூர்ணமானது. ஆஹ் பக்திக்கு வந்து பாத்தீங்கன்னா இது பர்ஃபெக்ஷனல் ஸ்டேஜ் ஆஃப் டிவோஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது என்ன மாதிரி இதுன்னு பாத்தீங்கன்னா இது வந்து தாஸ் சாந்த ரசத்தை விட உயர்ந்ததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் வந்து வேற புக்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாம கௌமுடின்ற ஒரு புக்ல வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து தொடர்ந்து அன்பை செலுத்துறது. ஓகே, கண்டினியூஸ் அஃபெக்ஷன் ஃபார் கிருஷ்ணா, இல்லையா? ஸோ தொடர்ந்து வந்து பக்தியை வந்து பண்ணிட்டே இருக்கிறது இல்லைன்னா அவர் மேல இருக்கிற ஈர்ப்பு, அட்ராக்ஷன் ஃபார் கிருஷ்ணா. ஏற்கனவே கிருஷ்ணான்ற சொல்லுக்கு வந்து அட்ராக்ஷன், இது பாத்தீங்கன்னா அட்ராக்ஷன் டு கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து தாசிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னும் இல்லாம இங்க வந்து சுகதேவ் கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்து நமக்கு வந்து கடவுள் மேல அன்பு இருக்கு. அந்த அன்பை வந்து எல்லாரும் வந்து ரிலேஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும், எல்லா பக்தர்களும் வந்து வேற வேற ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிரான்ஸ்டென்டல் டேஸ்ட்னு சொல்றாங்க பாருங்க. டிவோட்டிஸ் இன் டிஃப்ரெண்ட் டிரான்ஸ்டென்டல் ஸ்டேட்ஸ். சாரி. ஸோ அதை இதுக்கு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னா இப்போ நம்ம இருக்கோம், நமக்கு எல்லாம் நம்ம இப்போ நான் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பழம் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ரசம் பிடிக்கும், இல்லைங்களா? எல்லாருக்குமே ஒன்னே பிடிக்கும்னு அவசியம் இல்லை, இல்லையா? ஒருத்தங்களுக்கு மாதுளை பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு மாம்பழம் பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு திராட்சை பிடிக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து கடவுள் மேல அன்பு செலுத்துறது வந்து அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு பாவத்தை சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து ரூப கோஸ்வாமி என்ன சொல்றாருன்னு டிஃப்ரெண்ட் டிரான்சடென்டல் டேஸ்ட், அதாவது பல தரப்பட்ட திவ்யமான ரசங்கள்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு ஒருத்தவங்க வந்து மாதுரிய அன்பு செலுத்தலாம், இல்ல வாட்சல்ய பாவமா கிருஷ்ணரை செலுத்தலாம், அவர் மேல அன்பு செலுத்தலாம். ஸோ எல்லாமே therefore the general name for this state is affection. ஸோ இது எல்லாத்துக்கும் பொதுவானது என்னன்னா பற்று. யார் மேல பற்று? கிருஷ்ணர் மேல பற்றுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எந்த ரசமா இருந்தாலும் என்ன, அவர் மேல கடைசியா வந்து பற்று. நமக்கெல்லாம் எப்படி ஒரு விஷயத்த பிடிக்குமோ அது மாதிரி நம்ம எல்லாருக்கும் ஒன்ன பிடிக்கணும்னா அது வந்து கிருஷ்ணரு. எந்த பாவத்துல வேணும்னாலும் நம்ம வந்து அவரை வந்து பிரீத்தி பண்ணிக்கலாம், அன்பு செலுத்திக்கலாம். பட் கடைசியில அதுக்கு வந்து அதுல எல்லா ஸ்டேஜ்லயும் எல்லா நிலையிலும் அவர் மேல பற்றுதல் இருக்கு, அவர் மேல அன்பு இருக்குன்றத இந்த இடத்துல சொல்றார். ஓகேங்களா? சுகதேவ கோஸ்வாமி. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பாவத்துல தாசிய பாவத்துல இருக்கவங்களுடைய நிலைய பத்தி சொல்றார். அதாவது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கோலோக்கில் இருக்கக்கூடிய விரஜவாசிகளை பத்தியும் சொல்றாரு. அப்புறம் வந்து துவாரகா தேஷ்ல இருக்கிறவங்கள பத்தி சொல்றாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பம் எடுத்துட்ட அம்மா அப்பா உறவுகள் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிருஷ்ணர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாசம் நேசம் வந்து ஆஹ் ஏத்தாற் போல அவர் வந்து நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். கிருஷ்ணர் வந்து இங்க வந்து என்ன மாதிரி மனப்பான்மையில ஏத்துக்கிறாங்கன்னா கிருஷ்ணர் வந்து பெரியவர், அவர் வந்து அவர் தான் என்னோட தலைவன். அந்த பாவத்துல தாசிய அஃபெக்ஷன் வச்சுட்டு இருக்கவங்க கிருஷ்ணரை பார்ப்பாங்க. ஸோ தன்னை வந்து கிருஷ்ணருக்கு சேவகனாகணும், தான் வந்து கிருஷ்ணருக்கு சிறியவனாகவும் நினைச்சு சேவை பண்ணுவாங்க. ஸோ இந்த மனப்பக்குவம் தான் நமக்கு ஆக்சுவலி தேவை. ஓகேங்களா? பட் நம்ம என்ன பண்றோம், நம்ம தாட்பூட் ராஜா மாதிரி நம்ம வீட்டுல வந்து நல்ல ஒரு செங்கோல் ஆட்சி பண்ணிட்டு வரோம். அப்புறம் வந்து வேலைக்கு போற இடத்துல ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்போம், இல்லைங்களா? ஸோ எல்லாத்துலயும் நான் தான்ற இடத்துல வந்து நம்மளதான் வந்து நம்ம மேல வைக்க பாக்குறோம். பட் வந்து என்னன்னு எடுத்துக்கணும்னா இங்க வந்து இந்த சரீரத்துக்குரிய இந்த உலகத்துல வந்து இந்த சரீரம் மனுஷ சரீரம் கிடைச்சிருக்குன்னா இதனுடைய சேவை என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நமக்கு வந்து நல்லா புரிஞ்சிடும். ஓகே, இந்த உடம்பு வச்சிருக்கிற நோக்கமே வந்து கடவுளுக்கு வந்து சேவை செய்யணும். அப்புறம் இந்த பௌதிக உடல் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இது அபாயமானதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. பட் இந்த பௌதீக உலகத்துல இருந்துகிட்டே வந்து நம்ம எந்த பொருள் மேலே பற்றுதல் இல்லாம கடவுளுடைய தாமரை திருவடியில வந்து பற்றுதல் வச்சு போகணும். ரெண்டு விஷயத்த நம்ம மனசுல நல்லா தெளிவா வச்சுக்கணும்.
ஒண்ணு இந்த சரீரத்தோட நோக்கம் கடவுளுக்கு சேவை செய்யணும். இந்த பௌதீக உலகம் வந்து அபாயமானது. இதை நம்ம மனசுல நல்லா தெளிவா பதிக்க வச்சுட்டோம்னா நம்ம ஏதாவது ஒரு பாவனையை எடுத்துட்டு நம்ம வந்து சீரியஸா பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இந்த பாவம் வந்து பாத்தீங்கன்னா தாச பாவம் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த பூ உலகத்திலயும் இருக்குது. ஒரு வேலையில போனா ஒருத்தவங்க வந்து சர்வெண்ட் இருக்காங்க, ஒருத்தர் மாஸ்டர் இருக்காரு இல்லையா, ஆபீஸ் மேனேஜர் இருக்காங்க, பியூன் இருக்காங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா வைகுந்த லோகத்திலயும் இருக்குது, கோலாக்கல விருந்தாவனத்திலயும் இருக்கு. ஓகே, எல்லா இடத்துலயும் வந்து இந்த பாவனை இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கோலோக்ல விருந்தாவனத்துல இருக்கவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து கிருஷ்ணர்னா ரொம்ப பற்றுதலா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்கள வந்து அவங்க அந்த பிரஜவாசிகள் கிருஷ்ணரை எப்படி வந்து வர்ணனை பண்றாங்கன்ற இந்த பேராகிராஃப்ல கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணர் வந்து நமக்கு எல்லாம் தெரியும், கார்மேக வண்ண கலர்ல இருப்பார், பிளாக்கிஷ் கிளவுட் லைக் கலர்ல இருப்பாருன்னு தெரியும். அப்புறம் அவர் எப்பவுமே கையில வந்து புல்லாங்குழல் வச்சிருப்பாரு. ஓகே, அப்புறம் பட்டு பீதாம்பரம் இல்லைங்களா, பட்டு பீதாம்பரம் அணிவிச்சுட்டு ரொம்ப நல்ல அழகான மஞ்சள் பட்டு துணி வேஷ்டி போட்டுட்டு நல்ல மடிப்பா கட்டியிருப்பாரு. அப்புறம் தலையில வந்து மயில் பீலி வச்சிருப்பார். ஓகேங்களா? சோ இது வந்து அவருடைய உடல் வர்ணனையை சொல்றாரு. இப்ப இந்த வர்ணனையை கொண்ட கிருஷ்ணர் வந்து எங்க நடக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா கோவர்தன மலை கிட்ட வந்து நடக்கும்போது இந்த அழகால வந்து யாரெல்லாம் மயங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் தெய்வீக லோகத்துல இருக்கக்கூடிய ஆஹ் தேவர்களும் அப்புறம் இந்த உலகத்துல இருக்கிறவரும் பிரஜவாசிகளும் வந்து அவரை பார்த்து என்ன அவங்களுக்கு கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா திவ்யமான சந்தோஷம் கிடைக்குது, டிரான்சிடென்டல் பிளிஸ் கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? டிரான்சிடென்டல் பிளிஸ் கிடைக்குது. இந்த தோற்றத்தை பார்த்தோன்னே இவங்களுக்கு எல்லாம் என்ன வருது, அந்த திவ்யமான அன்பு வருது. அப்புறம் அவங்க மனசுல என்ன பாவனை வருதுன்றத பாருங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நாங்க எல்லாம் கடவுளுக்கு நித்திய சேவர்கள், நாங்க வந்து கிருஷ்ணனுக்கு நித்திய சேவகன்ற மனசு வருது, மனசுல எண்ணம் வருது. அதுதான் உண்மை இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்ம வந்து இந்த சரீரம் எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான் கிருஷ்ணா. நம்ம எல்லாரும் அவருக்கு வந்து நித்திய சேவர்கள்னு சொல்லிட்டு. பட் இந்த சேவகன் சொல்லும் போது நமக்குள்ள என்ன தோணும்னா கூலி ஆளுன்ற மாதிரி தோணும் இல்லைங்களா? இந்த பௌதீக விஷயத்துல வந்து இந்த வார்த்தை யூஸ் பண்ண வந்து ரொம்ப கொஞ்சம் தாழ்மையா நினைப்போம் இல்லைங்களா? கை கட்டி கூலி வேலை செய்யற மாதிரின்னு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இல்ல, பகவான் வந்து நம்மள நல்லா பாத்துக்கிறாரு, எல்லா சப்போர்ட்டும் கொடுக்குறாரு, எமோஷனல் சப்போர்ட் எல்லாத்தையும் கொடுக்குறாரு இல்லையா? சோ அதுல வந்து இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி எடுத்துக்க தேவையில்லைன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ சோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவரை விஷுவலைஸ் பண்ணிட்டாங்க. இப்ப கிருஷ்ணர் வந்து நடந்து போற பாவனை பார்த்துட்டாங்களா, சில பேருக்கு இதே பாவனை வந்து இமீடியட்டா என்ன தோணுது, இவரை பார்த்தா விஷ்ணுவை பாக்குற மாதிரி தெரியுது. ஒன்னே ஒண்ணு வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 கை ரூபம் இருக்கு இல்லையா? விஷ்ணுக்கு வந்து 4 கை ரூபம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையில சங்கு, கதை, பத்மம், தாமரை பூ வச்சிருக்காரு. அவ்வளவுதான் வித்தியாசம் அவருக்கும் இவருக்கு. அது இல்லாம இவர் பாத்தீங்கன்னா சிறந்த கற்களான ஆன ஆபரணங்கள் அணிஞ்சிருக்காரு. அது என்னென்னு பாத்தீங்கன்னா சந்திரகாந்தா ஸ்டோனு, அப்புறம் சூரியகாந்தா கல்மணி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து தரிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் டிஃபரன்ஸ் கிருஷ்ணருக்கும் வந்து விஷ்ணுக்கும். ஓகேங்களா? கிருஷ்ணர் எப்பவுமே வந்து 2 கை ரூபத்துல இருப்பாரு, புல்லாங்குழல் வச்சிருப்பாரு. சந்திரகாந்தா அண்ட் சூரியகாந்தா ஸ்டோன் வச்சிருக்கக்கூடிய ஆபரணங்களை வந்து அவர் அணிவித்து இருக்கிறாருன்றதை தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இந்த ரூப கோசாமி லலித மாதவ புக்ல வந்து வந்து என்ன சொல்றாரு, தாருகான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அவர் யாருன்னு, கிருஷ்ணருக்கு சேவகன், அதாவது தேரோட்டிய ஒரு இடத்துல வந்து வேலை செய்யறாரு இல்லையா? சோ சேவகன் அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா விஷ்ணு வந்து ரொம்ப அழகானவர் தான், வெரி பியூட்டிஃபுல். எப்போ பாத்தீங்கன்னா அவர் கௌஸ்துப மணியை அணிஞ்சிருக்கும் போது ரொம்ப அழகா இருக்காரு. அதே மாதிரி 4 கை ரூபத்துல இருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய அழகு வந்து ரொம்ப பிரகாசமா இருக்குது. ஈவன் இந்த ஆபரணங்கள் வந்து இன்னும் பிரகாசிக்கமா ஜொலிக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் இன்னும் ரொம்ப அழகா இருக்காரு. எப்படி பாத்தீங்கன்னா, எப்ப பாத்தீங்கன்னா கருடன் மேல ஏறி போகும்போது இன்னும் அழகா இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் தான் வந்து கம்சனுடைய எதிரினும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இந்த அழகை பார்த்து இப்படி இருக்கிற பகவானை நான் பார்க்கும்போது என்னுடைய நினைவை நான் இழக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாருகா
வந்து வர்ணனை கொடுக்குறார். கடவுளுடைய அழகை பார்த்துட்டு என்னுடைய கம்ப்ளீட்லி ஃபர்கட்டிங் த அவருடைய நினைவை இழக்கிறாரு. அப்புறம் இவ்வளோ அழகா இருக்கிறவருடைய செல்வம் எவ்வளோ இருக்கும் வைகுந்த லோகத்துல. வைகுந்தம்னாவே நமக்கு தெரியும் அது வந்து ஐஸ்வர்யமான இடம் இல்லைங்களா. ஸோ இவ்வளோ அழகா இருக்கிற பகவானை நான் பார்க்கும்போது வைகுந்த லோகத்துல இருக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தை நான் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எவ்வளவு அழகா இருப்பாருன்றது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. வைகுந்த லோகனாவே ரொம்ப ஐஸ்வர்யமான லக்ஷ்மி நாராயணன் இருக்கக்கூடிய இடம் இல்லைங்களா. ஸோ இது வந்து தாருகாவுடைய ஸ்டேட்மெண்ட். ஸோ இங்க வந்து ஒரு ஒரு பேராகிராஃப்ல ஒவ்வொரு பக்தர்கள் வந்து தான் என்ன ஃபீல் பண்ணாங்கன்றத வந்து சொல்றாங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ இன்னொரு பக்தர் வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. அனதர் டிவோட்டி சைட் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகவதம்ல படிச்சிருக்கோம் இல்லைங்களா. ஸோ கடவுளுடைய துவாரம் இல்லைங்களா, அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய துவாரம்ல இருந்து இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் உண்டாச்சுன்றதை பார்த்தோம். ஜெகதண்ட கோட்டின் அப்படின்னு பார்க்குறீங்களா, மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸை வந்து இவர் வந்து கிரியேட் பண்ணாருன்னு பார்த்தோம். இவருடைய பெருமைகளை இங்க சொல்றார். அவர் வந்து எப்படி இருக்கா, எப்படியாப்பட்டவர்னா ரொம்ப கருணை கடல், காரணமற்ற கருணை இல்லையா. காஸ்ட்லெஸ் மர்சினால அவருடைய கருணைனால நம்ம எல்லாரும் இங்க இருக்கிறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் எல்லா விதமான சக்திகளுக்கு அவர் தான் ஓனருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாம் ஒரு வேலை செஞ்சா என்ன ஆகும், டயர்ட் ஆயிடுவோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜிக்கும் வந்து சோர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான். அவர் வந்து இன்எக்ஸாஸ்டபிள். ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எப்படியாப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா ஆல் பர்ஃபெக்ஷன். அவர்கிட்ட எல்லா விதமான பர்ஃபெக்ஷன், அவர்கிட்ட குறையே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லா விதத்திலயும் வந்து பர்ஃபெக்டா இருக்கிறவர் பகவான் கிருஷ்ணர். அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து காரணமா இருக்கிறவர், ஆரிஜின் ஆஃப் ஆல் இன்கார்னேஷன். அப்புறம் எல்லா முக்தி அடையணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பா இருக்கிறாரு. இப்படியாப்பட்டவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடேட். அவர் வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்றோம் இல்லையா, போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோக மகேஸ்வரம். அவர் தான் இந்த எல்லா சிருஷ்டிக்கும் வந்து கண்ட்ரோலர். அப்புறம் வந்து எல்லாராலும் வழிபடக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இஸ் ஆல் காக்னிசன்ட், ஃபுல்லி டிட்டர்மைன் அண்ட் ஃபுல்லி ஒப்புலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம டிட்டர்மினேஷன் எல்லாம் எப்படி இருக்குன்றத வந்து நமக்கு வேரி ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து வேறுபடும் இல்லைங்களா. பட் அவர் அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை எடுத்தா அதுல வந்து திடகார்த்தமா இருக்காது இல்லைங்களா. அவர் பாத்தீங்கன்னா மன்னிக்கும் குணம் இருக்கும். மன்னிப்பு குணம் எம்பளம் ஆஃப் ஃபர்கிவ்னஸ்ன்னு சொல்றாரு. அது மாதிரி நம்மளும் மன்னிக்கணும். யாரை மன்னிக்கணும்னு பாத்தீங்கன்னா சில விஷயத்துல நம்ம ரொம்ப நமக்கே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்போம். அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளும் வந்து தவறு புரிவோம் இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துல எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டு நம்ம போகணும். செல்ஃப் ஃபர்கிவ்னஸ். அப்புறம் மற்றவங்களையும் வந்து நம்ம வந்து மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த கலங்கங்கள் மனசுல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கிருஷ்ணர் பகவான் கிட்ட வந்து போக முடியாது. ஸோ அந்த ஃபர்கிவ்னஸ் வந்து நம்ம வளர்த்துக்கணும் நம்ம கிட்டேயே. ஓகேங்களா. ஸோ அப்புறம் வந்து இஸ் ஆல் ஃபுல்லி டிட்டர்மின். இப்போ அது பார்த்தோம் இல்லைங்களா. அப்புறம் பக்தர்கள் யாரெல்லாம் வந்து அவர்கிட்ட தஞ்சம் அடைறாங்களோ அவங்கள வந்து காப்பாத்துவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. அப்புறம் வந்து அவர் என்ன சொன்னாரோ அந்த வாக்குல வந்து நிப்பாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு யாராவது உதாரணம் கொடுக்க முடியுமா? ட்ரூ டு இஸ் ஃபார்ம் ப்ராமிஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது உதாரணம் கொடுக்க முடியுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வெளியே இருக்கேன், வாசிக்க முடியாது ஓகே. மாதாஜி. நான் உதாரணம் பரவாயில்ல மாதாஜி. யாருக்காவது இந்த ட்ரூ டு இஸ் ப்ராமிஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து உதாரணம் கொடுக்க முடியுமா? அவர் சொன்ன வார்த்தையில நிக்கிறாருன்றதுக்கு. மாதாஜி பாண்டவர்களுக்கு அவரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாருல்ல மாதாஜி, கண்டிப்பா இவங்க வின் பண்ணுவாங்க அப்படின்னு. அதை வந்து அவரு செஞ்சு காட்டினார். ஓகே.
ஹரே கிருஷ்ணனுக்கு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் அவர் எக்ஸ்பர்ட் இல்லையா? நம்ம பார்த்தோம் 64 கலைகள்ல வந்து நல்லா கத்துருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மங்களமும் உண்டு அவர்கிட்ட இருக்குன்றத பார்த்தோம். அப்புறம் எல்லா பவர்ஃபுல், அவர் நினைச்ச என்னன்னாலும் பண்ணார் இல்லையா? பவர்ஃபுல் அண்ட் ரிலீஜியஸ் இல்லையா? அவர் வந்து இந்த அவதாரை எடுத்து அவர் பண்ணணுன்ற எந்த வேலையுமே இல்லை. பட் இருந்தாலும் அந்த வர்ணாசிரம சங்கையில வந்து விருந்தோம்பல் வந்து எப்படி பண்ணாரு ன்றத பார்த்தோம் இல்லைங்களா? பவர்ஃபுல். அவர் வந்து பாத்தீங்கன்னா உத்ரா கூப்பிடும்போது சின்னதா ஆனார் இல்லையா? சின்னதா போய் கருப்பையில போயிட்டு அவங்கள வந்து காப்பாத்துனாங்க இல்லையா? சோ அதை நம்ம பார்த்துக்கலாம். சோ இது மாதிரி எல்லா பண்புகளும் அவர் கையில நிறைஞ்சி இருக்கு இல்லையா? அதுல வந்து டவுட்டே இல்லை. அப்புறம் வந்து ஸ்ட்ரிக்ட் ஃபாலோயர் ஆஃப் ஸ்கிரிப்சர். இது பாருங்க, அவர் தான் இந்த வேதங்கள் எல்லாம் எழுதினார். வேதவியாசரா வந்து எழுதினது. வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் அவர்தான். அவரே பாருங்க நமக்கு முன்மாதிரியா இருக்காரு. ஸ்ட்ரிக்ட் ஃபாலோயர் ஆஃப் ஸ்கிரிப்சர். அவர் வேணும்னா நினைச்சு என்னன்னாலும் பண்ணிருக்கலாம் இல்லையா? பட் அவருக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ரோல் மாடலா இருந்துட்டு போனார் இல்லையா? அப்புறம் வந்து இஸ் த ஃப்ரெண்ட் ஆஃப் டிவோட்டிஸ். பக்தர்களுக்கு வந்து அவர் ஃபர்ஸ்டே எல்லாருக்கும் வந்து ரொம்ப கருணையானவர் இல்லையா? எல்லாரையும் சமமா பாக்குறவர். பட் தன் பக்தன் வந்து அவருக்கோசம் என்னன்னாலும் பண்ணுவார். அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் சொல்லலாம். அர்ஜுனனுக்கு வந்து அர்ஜுனன் மேல பீஷ்ம பிதாமக அம்பு ஏயும் போது அவர் என்ன பண்ணாரு? ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. அப்ப அந்த சக்கரத்தை எடுத்துட்டு தாக்கறதுக்கு போனாரு இல்லையா? ஸோ ஃப்ரெண்ட் ஆஃப் டிவோட்டின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இஸ் மேக்னானிமஸ், இன்ஃப்ளூயன்ஷியல், கிரேட்ஃபுல், ரெப்யூட்டபிள், ரெஸ்பெக்டபிள், ஃபுல் ஆஃப் ஆல் ஸ்ட்ரென்த், சப்மிசிவ் டு பியூர் லவ். பாருங்க, எல்லாமே நிறைஞ்சிருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்? பகவான்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றோம் இல்லையா? சப்மிசிவ் டு பியூர் லவ். நம்ம வந்து சப்மிசிவா சர்வீஸ் பண்ணணும். பட் அவர் வந்து எதுக்கு சப்மிசிவா இருக்கார் பாருங்க? பக்தர்களுடைய தூய அன்புக்கு வந்து சப்மிசிவா இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சோ யார் ஒருத்தவங்க வந்து அவருடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்துக்கிறாங்களோ அது எப்படி எடுக்கிறாங்கன்னா அவரால் வந்து ஈர்க்கப்படுறாங்க. ஈர்க்கப்பட்டவங்கள தான் வந்து அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுக்க முடியும்ன்றத இந்த இடத்துல சொல்றாங்க. இது ஒரு பக்தருடைய வர்ணனைப்பு. பகவானுடைய அழக ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்களுடைய குவாலிட்டிஸ் பத்தி இப்போ ஒருத்தர் சொன்னார். இன்னொரு இன்னொரு என்ன சொல்றாருன்றத பார்க்கலாம். இங்க ரூப கோசாமி வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களை வந்து 4 வகையா பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த டிவோட்டிஸ், இந்த தாசிய பாவ பண்ணிட்டு இருக்க பக்தர்களை வந்து 4 வகையா பிரிக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அப்பாயிண்டட் சர்வெண்ட்ஸ். அதாவது ஆஹ் உம் நியமிக்கப்பட்ட சேவர்கள். ஓகேங்க, நியமிக்கப்பட்ட சேவர்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா 2வது வந்து பாத்தீங்கன்னா இறைவனின் பாதுகாப்பிலும் அடைக்கலத்தில் உள்ள பக்தர்கள். அதாவது டிவோட்டிஸ் இன் சர்விட்யூட் ஹூ ஆர் ப்ரொடெக்டட். அவருடைய அண்ட் பாதுகாப்பு அண்ட் சர்வீஸ். சர்விட்யூட்னு சொன்னோம் இல்லைங்களா? சர்விட்யூட். ஓகே. அதுக்கு அடுத்தது இன்னொன்று 3வது வந்து பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ் ஹூ ஆர் ஆல்வேஸ் அசோசியேட்ஸ். எப்பவுமே பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கடவுளுடைய சகாக்களாக இருக்காங்க, நித்திய சகாக்களா இருக்காங்க. அப்புறம் வந்து 4வது வந்து பாத்தீங்கன்னா சிம்பிளி ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் லார்ட். சும்மா கடவுளுடைய பாதச்சுவற்றை பின்பற்றுவாங்க. ஓகேங்களா? இது வந்து 4வது தலைமுறை நிலை, அதாவது இறைவனை பின்பற்றுவார்கள். ஸோ 4 வகை. இன்னொரு முறை சொல்றேன். நியமிக்கப்பட்ட சேவகர்கள், அப்பாயிண்டட் சர்வெண்ட்ஸ். அப்புறம் இறைவனின் பாதுகாப்பிலும் அடைக்கலத்திலும் உள்ள பக்தர்கள், அதாவது டிவோட்டிஸ் இன் சர்விட்யூட் அண்ட் ப்ரொடெக்டட் பை த லார்ட். 3வது பார்த்தீங்கன்னா டிவோட்டிஸ் ஹூ ஆர் ஆல்வேஸ் அசோசியேட்ஸ். பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நித்தியமா கடவுளோட இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க நிலையான கூட்டாளிகள். ஓகே, தமிழ்ல சொல்லணும்னா. 4வது பார்த்தீங்கன்னா இறைவனை பின்பற்றுபவர்கள், ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் லார்ட். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு நேரத்தையும் வந்து ரூப கோசாமி என்ன சொல்றாருன்றதை பார்க்கலாம். அப்பாயிண்டட் சர்வெண்ட்ஸ். இது என்னடா அப்பாயிண்டட் சர்வெண்ட்னு? இது ஒரு அழகான கான்வர்சேஷன். யாருக்கு நடுவில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாம்பவதிக்கும் அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, காலிந்தி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா யமுனான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனா வந்து பார்த்தீங்கன்னா யமராஜருடைய தங்கைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இவங்க 2 பேர்கிட்ட என்ன கேள்வி பதில் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஜாம்பவதி நமக்கெல்லாம் தெரியும், கிருஷ்ணருடைய ஒருத்தர் மனைவி, ஒன் ஆஃப் த வைஃப்ஸ் இல்லையா? கிருஷ்ணருக்கு வந்து நிறைய மனைவிகள் இருக்காங்க. 16,108 மனைவிகள்ல வந்து ஒருத்தங்க வந்து ஜாம்பவதி இல்லையா? அவங்க கேக்குறாங்க, காலிந்தி அங்க வந்து என்ன நடக்குதுன்னு அப்படி கேக்குறாங்க.
ஓகே, யார் அவரை வந்து வலம் வந்துட்டு இருக்காங்க, கிருஷ்ணரை யார் வந்து வலம் வராங்கன்னு அப்படின்னு கேட்டாங்க. அதுவா, அம்பிகா. அம்பிகான்னு யாரு சொல்றாங்க இங்க? துர்காதேவி இல்லையா? அவங்க யாரு? அவங்களுடைய செயல் என்னன்னா, சூப்பர்டென்ட் ஆஃப் ஆல் யூனிவர்சல் அஃபேர்ஸ். இந்த பௌதீக விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு படை இன்சார்ஜ் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அவங்க தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு கேட்குறாங்க. சரி சரி, அங்க யாரோ ஒருத்தவங்க வந்து நடுங்கிட்டு இருக்காங்களே கிருஷ்ணரை பார்த்த உடனே, அது யாருன்னு கேக்குறாங்க. காளிந்தி சொல்றாங்க, அது யாரும் வேற ஒன்றும் யாரும் இல்லை, அது சிவன், நமசிவாயான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, மறுபடியும் கேக்குறாங்க, யார் அது வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேக்குறாங்க. பிரம்மான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ மறுபடியும் கேக்குறாங்க, யாரப்பா அது சாஷ்டாங்கமா நமஸ்காரம் அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு கேக்குறாங்க. அதுவா, இந்திரான் அப்படின்னு சொல்றாங்க. இந்திரா வந்து இந்த மழையெல்லாம் அனுப்பி விருந்தாவனத்தை அழிச்சு விட்டுடுவாரு. கிருஷ்ணர் வந்து கோவர்தன மலையை தூக்குவார் இல்லையா? சோ அதனால பயந்து நடுங்கி வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஜாம்பவதி வந்து கேள்வி கேட்பாங்க. அது யார் அவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அஹ், சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரு? ஒருத்தருடைய தலைமையில இவ்வளோ பேரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்களா தேவர்கள், டெமிகாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் யாரும் இல்லை, என்னோட அண்ணன் தான் யமராஜா வந்திருக்காரு. ஹம், ஆம், இறப்புக்கு அதிபதியான யமராஜர் வந்திருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை. ஓகே, துர்காதேவிக்கு வந்து இந்த உலகத்தை வந்து தேவி தாமமான இந்த பூ உலகத்தை வந்து காக்கிறது அவங்களுடைய வேலை இல்லையா? ஸோ அப்புறம் சிவன் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்துக்கு அதிபதி இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து ரஜோ குணத்துக்கு அதிபதி. அவருடைய தொழில் வந்து செகண்டரி கிரியேட்டர் இல்லையா? கா கா எல்லாத்தையும் வந்து படைக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யமராஜர், இந்திரா வந்து மழைக்கு தவறு பண்ணனால தப்பு யாரா இருந்தாலும் தண்டிப்பாரு பகவான் கிருஷ்ணர் இல்லையா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யமராஜருடைய போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு மாதிரி அது ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை மீட்டிங் நடக்குமா. டெமிகாட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங்ஸ் வைப்பாங்களா, யார் யாருக்கு எந்தெந்த போஸ்ட் கொடுக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் சீக்கிரம் வந்திருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த போஸ்ட்டை எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? தர்மராஜர் இருக்கார்ல, யமராஜர் வந்து லேட்டா போவார். லேட்டா போனா அப்போ ஒரு போஸ்ட் மாத்திரம் தான் காலியா இருக்குமா. அது என்ன போஸ்ட் சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, யமராஜா போஸ்ட் தான். ஏன்னா யமராஜா போஸ்ட் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா ஒருத்தனுக்கு வந்து அவன் செஞ்ச பாவத்தை கணக்கு பண்ணணும், புண்ணியத்தை வந்து கணக்கு பண்ணணும், பார்த்துட்டு அவனுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா? கிருஷ்ணர் வந்து ஃப்ரீடம் கொடுத்துட்டார், நீ எடுக்கிற முடிவுல வந்து நான் எந்த இதுக்குமே வந்து தலையிட மாட்டேன். அது ரொம்ப கஷ்டமான வேலை இல்லையா? ஒருத்தங்களை வந்து கொதிக்கிற எண்ணெயில போட்டு எடுக்கிறது, நெருப்புல தள்ளி விடுறது, இதுல வந்து சந்தோஷமான வேலையா இல்லை தானே? அதனால வந்து ஒருத்தனை வந்து இந்த பாத்தாள சுத்தல வந்து தள்ளி விடணும், பாம்புக்களால ஏவி விடணும். அதெல்லாம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான அருவருக்கத்தக்க வேலை இல்லையா? அதனால யாருமே அந்த வேலையை எடுக்கல. அந்த போஸ்ட் மாத்திரம் காலியா இருந்துச்சு. இவரே யமராஜா போய் லேட்டா போனாரு. லேட்டா போனதுக்கு அந்த நீ ஒரு வேலையை எடுத்துக்கணும்னு அப்படின்னு சொன்னா அங்க ஆப்ஷனே இல்லை. அப்படி கிடைச்ச போஸ்ட் தான் இவருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாரு. ஓகே, நீ என்ன பண்ணாலும் நான் இன்டர்ஃபர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஃப்ரீடம் கொடுத்துருப்பார். ஓகே, யமராஜாக்கு. யமராஜர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த வைஷ்ணவர். ஸோ இந்த வைஷ்ணவர்னால நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த பூ உலகத்துல வந்து மனுஷனா பிறந்து கூட நிறைய பேருக்கு கிருஷ்ணரை பத்தி தெரியாம இருக்கு இல்லையா? ஸோ பட் கிருஷ்ணரை தெரிஞ்சுட்டு கிருஷ்ணரை ஜபம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவரும் ஒரு வைஷ்ணவர் இல்லையா? ஸோ அவர் நம்மள அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாரு. ஓகேங்களா? ஸோ ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல வந்து ஒரு வார்த்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அலாட்மெண்ட் பண்ணியிருக்கார். நீ இந்த வேலை செய்ய, இந்த வேலை செய்யின்னு சொல்லிட்டு. அதனாலதான் தேவர்களுக்கு வந்து என்ன பேரும் பாத்தீங்கன்னா அதிகிருத்த தேவதா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ ஒரு இன்சார்ஜ் கொடுத்துட்றாங்க இல்லையா? நம்ம ஸ்கூல்ல கூட பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ஒருத்தவங்க இருப்பாங்க, அப்புறம் வந்து டீச்சிங் சைடு ஒருத்தவங்க இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு வேலையை கொடுக்கறதுனால தேவர்கள் வந்து அவங்களுக்கு கீழே கிருஷ்ணருக்கு கீழே தான் இருக்காங்க. அவரால் தான் படைக்கப்பட்டாரு, அவரால் தான் வந்து அவங்க வந்து இந்த போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து 100 அஸ்வமேத யாகம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இந்திர பதவி கொடுத்துருவாங்க.
அதே வந்து ஒரு 10 அஸ்வமேத யாகம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த சூரிய பதவி கொடுத்துருவாங்க. அதே வந்து வர்ணாசிரம சங்கையை நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு போஸ்ட் கிடைக்கும். 100 இயர்ஸ்க்கு பிரம்மான்ற போஸ்ட் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு போஸ்ட். அந்த இடத்துல போய் வேணும்னா நம்ம பண்ணோன்னா உட்காந்துக்கலான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல சொன்னது. ஓகேங்களா? 2வது தலைப்புக்கு உள்ள போலாம். டிவோட்டீஸ் அண்டர் த ப்ரொடெக்ஷன் அண்ட் ஷெல்டர் ஆஃப் த லார்ட். பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய பாதுகாப்புல இருக்காங்க, அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்திருக்காங்க. ஸோ அப்படியேப்பட்ட பக்தர்களுக்கு வந்து சில பக்தர்கள் அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை சொல்றாங்க இந்த இடத்துல. ஸோ இங்க ஒருத்தர் இருக்கார், பிரஜவாசி, பிருந்தாவனத்துல வாழ்ற ஒரு ரெசிடென்ட், ஒரு அங்க வசிக்கும் நபர் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றாங்க, கிருஷ்ணா, உன்னை பத்தி எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீ வந்து இந்த பிருந்தாவனத்துக்கு சந்தோஷத்துக்கு எல்லாம் கொடுத்துருக்குற. அப்புறம் வந்து இந்த பௌதீக விஷயத்த பார்த்து எங்களுக்கெல்லாம் பயமா இருக்குது. அதனால தான் நாங்க வந்து உங்ககிட்ட தஞ்சம் எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு தெரியும் உங்ககிட்ட தஞ்சம் எடுத்துக்கிட்ட என்ன கிடைக்கும், கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் எங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அப்புறம் நீங்க வந்து ரொம்ப சிறந்தவர். அப்புறம் வந்து எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு தெரியும். ஸோ தெரிஞ்சதுனால நாங்க எதை விட்டுட்டோம்னு பாத்தீங்கன்னா, மோட்சம் வேணும்ன்ற எண்ணத்தையும் வந்து விட்டுட்டோம். இந்த எண்ணத்தெல்லாம் விட்டுட்டு நாங்க என்ன பண்ணிருக்கோம், உங்களுடைய தாமரை திருவடிக்குள்ள தஞ்சம் எடுத்திருக்கோம்ன்றத அவர் சொல்றார். ஓகே. ஏன் இப்படி எடுத்தோம், ஏன் எங்களுக்குள்ள இந்த மாற்றம் வந்துச்சு, முக்தி வேணும்ன்ற எண்ணத்துல இருந்து எப்படி உங்களை சரணாகதி அடையணும், உங்க பாதத்துக்கு வந்து சரணடையணும்ன்ற புத்தி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கேட்கறதுனால உங்களை பத்தி நாங்க நிறைய கேட்டோம். கேட்க கேட்க எங்களுக்கு என்ன ஆச்சு, அந்த திவ்யமான அன்பு எங்க மனசுக்குள்ள வந்துச்சு, டிரான்ஸ்ஜெண்டல் லவ் வந்துச்சு. ஸோ அதை கேட்டதுனால, அந்த அன்பு எங்களுக்குள்ள வந்ததுனால நாங்க என்ன பண்ணோம், நாங்களா முன் வந்துட்டோம் உங்களுக்கு வந்து சேவை செய்யறதுல. உங்களுடைய திவ்யமான டிரான்ஸ்ஜெண்டல் சர்வீஸ், டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுக்கு நாங்களா எங்களை முன் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம், வாலண்டரியா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இது யாரோட ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு விரஜவாசியோட ஸ்டேட்மெண்ட். இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு, இதுல இருந்து நம்ம என்ன டேக் ஹோம் மெசேஜ், நம்ம வாழ்க்கைக்கு நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, கடவுளுடைய தாமரை திருவடியில நம்ம தஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோ, நமக்கு வந்து பாதுகாப்பு இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம எக்ஸாம்பிளுக்கு இந்த பௌதிக விஷயத்த வச்சு நம்ம ப்ராக்டிக்கலா ஒன்று பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கம்பெனிக்கு போறோம், வேலை செய்யறோம், அது நஷ்டப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, கருணை எல்லாம் பார்க்க மாட்டாங்க. திவால் ஆயிடுச்சுப்பா நோட்டீஸ் கொடுத்து நம்மள வந்து முன்னாடி சொல்லிட்டு இந்த வேலை எடுக்கணும்னா இல்ல, அப்பயே கூட டெர்மினேட் பண்ணிப்பாங்க இல்லையா? ஸோ இதுதான் இந்த பௌதிக உலகம். அதே வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆன்மீக வேதத்துல நம்ம சின்ன சேவை செஞ்சா கூட கடவுள் வந்து அதை நோட்டீஸ் பண்ணிப்பாருன்றத நம்ம தெரியும். அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா, அணில் சேவை கூட வந்து ராமர் ஏத்துக்கிட்டாரு. அது மாதிரி சின்னதா ஒரு கைங்கரியம் பண்ணா கூட கடவுள் வந்து என்னைக்கும் மறக்க மாட்டாரு, நம்மள வந்து பாதுகாப்பாருன்றத தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இங்க வந்து காளிங்க நாகத்தை பத்தி சொல்றாங்க. நமக்கெல்லாம் தெரியும், காளிங்கா வந்து அந்த யமுனை தட்டத்துல வந்துட்டு எவ்வளவு அட்டூழியம் பண்ணுச்சு இல்லையா? சந்தோஷமா நிம்மதியா அது இல்லாம அது என்ன பண்ணுச்சு, எல்லா ஜீவராசிகள் எல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சு. எப்படி, விஷத்தை காக்கி அதை குடிச்ச பசுக்கள், அதை சுவாசம் பண்ண மரம், பறவைகள் எல்லாம் வந்து மயக்கம் போட்டு விழுந்துச்சு இல்லையா? உயிரை வந்து விடுற நிலைமைக்கு வந்துச்சு. அப்ப கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாரு, அது மேல வந்து காளிங்க மர்தனம் பண்ணார். அப்போ அந்த காளிங்க மர்தனம் பண்ண பிறகு அதுக்கு வந்து புத்தி வந்துச்சு. என்ன வந்துச்சு, கிருஷ்ணா, மை டியர் லார்ட், நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா. நீங்க வந்து எவ்வளோ கருணையா இருக்கீங்க, சோ கைண்ட் இல்லையா? நீங்க எவ்வளோ கருணையா இருக்கிறதுனால உங்களுடைய பாத திருவடியுடைய பிரின்ஸ் அது என் தலைமையில வச்சிருக்கீங்க, அந்த சுவடு என் தலைமையில வச்சிருக்கீங்க. நான் இப்ப இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ எவ்வளோ நல்ல பக்தர்களையும் பார்த்துக்கிறாரு, முக்தி வேணும்னு நினைக்கிற பக்தர்களையும் தம்பால ஈர்த்துக்கிறாரு. அப்புறம் கொடுமை பண்ண தவறு பண்ண காளிங்கனும் வந்து பாருங்க நல்லா உதச்சி உதச்சி, அப்ப அதுதான் தலைமையில உதச்சி உதச்சி என்னாச்சு, ஸோ நான் யாருன்றதை அதை புரிய வச்சு அதுக்குள்ள ஒரு மனமாற்றத்தை கொடுத்தாரு. ஸோ அவருக்கு வந்து நமக்கு நற்கதி கொடுக்கணுன்றதுதான் ஒரு ஆசை. நம்மளை வந்து அடிமைப்படுத்திக்கணுன்றலாம் ஆசை இல்லை. நம்ம நீ ஏன் பிறந்து பிறந்து பிறப்பு இறப்பு சக்கரக்குள்ள சூழ்ந்து சுழண்டு சுழண்டு மறுபடியும் பிறந்து பிறந்து கஷ்டப்படுற, நீ என்னுடைய நித்தியமான லோகத்துக்கு வா, அந்தக்குரிய ஞானத்தை அவர் வந்து கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து அபராத பஜனான்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா
இந்த அபராத பஜனால வந்து ஒரு சுத்த பக்தர், தூய பக்தர் அவருடைய எமோஷனை வந்து ஆஹ் எண்ணத்தை வெளியே தெரிவிக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா தன்னை பத்தி எவ்வளவு அழகா அட்ரஸ் பண்றார். இது நிஜமான விஷயம். நான் வந்து இவ்வளோ நாள் என்னுடைய தலைவனுக்கு சேவை செஞ்சேன். இங்க வந்து தன்னோட தலைவன் சொல்லிட்டு அவர் யார் சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, காம குரோத லோப மத மாச்சரியம் இது எல்லாத்துக்கும் நான் சேவை பண்ணேன். ஓகேங்களா? அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட திருப்தியே அடையல, கொஞ்சம் கூட நாட் சாட்டிஸ்ஃபைட். அப்புறம் எனக்கு வந்து விசுவாசமாவும் இல்லை. ஓகேவா? அது பாத்தீங்கன்னா என்கிட்ட சேவை எடுத்துக்கிச்சு. பட் எனக்கு போதும் ஒரு நாளும் சொன்னதே இல்லை. ஏன்னா சொன்னதே இல்லை. அப்படியாப்பட்ட புலன்களுக்கு இதெல்லாம் யார சொல்றாங்க? நம்மளுடைய எண்ணங்கள், புலன்கள். காம குரோத மத மாச்சர் இதெல்லாம் வந்து என்னைக்குமே திருப்தி பண்ண முடியாது இல்லையா? ஸோ இவங்களுக்கெல்லாம் நான் சேவை செஞ்சேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் ஃபீல் பண்றேன். எதிர்குலத்தின் தலைவரே, நான் இப்போ வந்து என் புலன்கள் திருப்தி அடையாத புலன்களுக்கு வந்து நான் சேவை செஞ்சுட்டேன். இதை தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தாமரை திருவடிக்கு வந்து நான் சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன தயவு செய்து உங்களுடைய சேவையில ஈடுபடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் வந்து சரணாகதி ஆறார் இல்லையா? ஸோ நாமும் இந்த தவறை வந்து செய்யறத வந்து குறைச்சிக்கணும் இல்லைங்களா? படிப்படியா நம்மள வந்து மாத்திக்கணும். ஆமாங்களா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து அடுத்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். நிறைய வேதங்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்ததுக்கு வந்து உதாரணம் சொல்றாங்க. அதாவது நமக்கு தெரியும், நைமிஷாரண்ய ஃபாரஸ்ட்ல வந்து சௌனகா ரிஷியுடைய தலைமையில வந்து நிறைய பிராமணர்ஸ் வந்து அந்த விஷயம் கான்வர்சேஷன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அதனால வந்து அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த முக்தியும் வரட்டு தத்துவத்தையும் விட்டுடுறாங்க. ஓகே, தே கேவ் அப் த ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க. ஸோ இந்த முக்தி பின்னாடி அப்புறம் வந்து இந்த மென்டல் ஸ்பெக்குலேஷன் இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுட்டு கடவுள் விட்டுட்டு தஞ்சம் அடைகிறாங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தா ஹரிபக்தி சுபோதயான்ற புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நாங்கள் இங்கே வந்து சுகதேவ் கோஸ்வாமி டோல்டு சௌனக ரிஷி டோல்டு சுத்த கோஸ்வாமி மை டியர் கிரேட் சோல். இங்கே கிரேட் சோல்னு சொல்கிறத வந்து சுத்த கோஸ்வாமி கிட்ட அட்ரஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? சுத்த கோஸ்வாமி தான் வந்து சிறந்த ஆத்மா, பரமாத்மாஸ் இல்லையா? ஸோ நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌதிக உடல் எடுத்திருக்கோம், பட் கண்டாமினேட் ஆயிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட நடந்த சம்பாதனால இப்போ எங்களுக்கு புரிஞ்சிச்சு. ஸோ நாங்கள் நினைச்சது தப்பு, முக்தி வேணும்னு நினைச்சது தப்பு. நாங்கள் இனிமேல் வந்து கடவுளுடைய தாமரை திருவடிக்கு வந்து தஞ்சம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து இன்னொரு புக்ல பத்யாவளியில வந்து ஒரு பக்தர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மென்டல் ஸ்பெக்குலேஷன்ல தான் இருந்தோம் இத்தனை நாள். ஓகே, ஸ்பெக்குலேட்டிவ் ஃபார் எதுல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தன்னை உணர்றதுல வந்து ஆர்வமா இருந்தோம். நான் யாரு என்ன எப்படின்றதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தோம். அப்புறம் வந்து இந்த தன்னை உணர்தலுக்கோசம் நாங்கள் என்ன பண்ணோம், தியானம் எல்லாம் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இந்த தியானம் எல்லாம் பண்ணி கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு மேல ஒன்று இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் குட்னஸ். அது என்ன, அதுல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவை பண்றது. ஓகே, அதை வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நாங்களும் வந்து உங்களுடைய தாமரை திருவடிக்கு வந்து தஞ்சம் அடைகிறோம். உங்களுடைய நிறம் வந்து பார்த்தீங்கன்னா கருமேக நீலம். ஓகேங்களா? கருமேக நீல கன்னத்துல இருக்கீங்க, பட்டு பீதாம்பரம் அணிஞ்சிருக்கீங்க, உங்க கண்கள் வந்து தாமரை பூ மேல அழகா இருக்கு. நாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டோம், உங்க மேல இனிமேல் நாங்க வந்து தியானம் பண்ணுவோம். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சேஞ்ச் ஆயிருக்காங்க. ஓகே, ஸோ செல்ஃப் ரியலைசேஷன். அப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நிலையில இருக்கவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து சேவ நிஷ்டான்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. யார் அது? சேவ நிஷ்டான்னு யாரை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து தன்னை உணர்ந்துட்டு தான் ஒரு ஆத்மா, அப்புறம் வந்து நித்திய சேவை பக்தி சேவை பண்ணிட்டு இருக்கானோ அவனை வந்து சேவ நிஷ்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தன்னை உணர்ந்த ஆத்மாவா இருக்கணும், கடவுள் கிருஷ்ணருக்கு வந்து பக்தி பண்ணணும், அவங்களதான் வந்து சேவ நிஷ்டா. இதுக்கு வந்து ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவன், அப்புறம் கிங் இந்திரா,
அப்புறம் பார்த்தீங்கன்னா பக் ஆஹ் பகுல்சவா, கிங் இஷ்வாக்கு, ஸ்ருதா தேவா, பவுன் புந்திரக் புன் புண்டாரிகா புண்டாரிகா இவங்கெல்லாம் வந்து உதாரணம். சேவ நிஷ்டா ஸ்டேஜ்ல இப்ப யோசிச்சு பாருங்க. அரசர்கள், அப்புறம் சிவன், இவங்கெல்லாம் வந்து எந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க? சேவ நிஷ்டா ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஸோ இங்க வந்து சேவான்றதை வந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உயர்ந்ததுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்களே இப்படி பண்ணாங்கன்னா நம்ம எல்லாம் வந்து சிவனை காட்டிலும் நம்ம எல்லாம் கீழ் நிலையில தானே இருக்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாம் வந்து சாதாரண குடிமக்கள், ஈவன் அரசர்கள் கூட இல்லை இல்லைங்களா? ஸோ அவங்க எல்லாம் பண்ணும்போது அந்த சேவை பாவனை வந்து தவறானதல்லன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க? அதுல ஒரு பக்தர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மை டியர் லார்ட், யுவர் டிரான்சென்டென்டல் குவாலிட்டிஸ் அட்ராக்ட் ஈவன் த லிபரேட்டட் சோல். முக்தி அடைந்த ஆத்மாக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய திவ்யமான பண்புகளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அங்க வந்து இழுத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ம். ஆஹ் ஏன் உங்களுடைய எங்கெல்லாம் உங்களுடைய பெயர் புகழ்கள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஈர்ப்பு கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, சொல்றவங்களுக்கும் வந்து ஈர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பக்தி வந்து இப்ப நான் கலங்கமா இருக்கேன், சுத்தமா இல்ல, தூய்மை அடைஞ்சிட்டு பக்தி பண்ணலாம் அப்படின்லாம் வந்து நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா அந்த டைம் வந்து நாள் எடுக்கும். ஸோ இருக்கிற இடத்துல இருந்தே வந்து நம்ம பக்தி பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஈவன் த கிரேட் ஸ்டேஜஸ், யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு ரிஷி முனிகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, காட்டுல போயிட்டு மலையில போயிட்டு தவம் பண்ணுவாங்க. அவங்க எதனால அட்ராக்ட் ஆறாங்க, ஈர்க்கப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா கடவுளுடைய குளோரிஃபிகேஷன், புகழாரங்கள் கேட்ட உடனே அவங்களுக்கு வந்து அந்த அட்ராக்ஷன் வருது. இது மாதிரி தானே சுகதேவ் கோசாமி அந்த பாகவதம் ஸ்லோகங்கள் கேட்ட பிறகு அவருக்கு மனமாற்றம் வந்துச்சு இல்லையா? அது மாதிரிதான் வந்து அதனாலதான் வந்து சொல்றாங்க நம்ம வேதங்களை, நம்ம அனுநித்தியம் கிருஷ்ணருடைய நாம ரூப குண லீலைகளை கேட்டுட்டே இருந்தா நமக்குள்ள மாற்றங்கள் வரும். அதற்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து ரூப கோசாமி சொல்றாரு இல்லையா, இந்த புக்ஸ் எல்லாம் வந்து சாதாரணவங்களுக்கு இல்லை, உயர்ந்த பக்தர்கள் அவங்களாலதான் இதை புரிஞ்சிக்க முடியும்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுடைய மர்சியை கேட்டுட்டு, அவங்களுடைய கருணையும் அவங்களுடைய ஆசீர்வாதம் கேட்டுட்டு நம்மளும் இதை வந்து புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணணுன்றதை நம்ம இந்த இடத்துல விண்ணப்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அப்சர்விங் ஆல் யுவர் டிரான்ஸ்டென்டல் குவாலிட்டிஸ் have also become attracted and I have decided to dedicated my life to your loving service. ஸோ இழுக்கப்படுறாரு. அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? இழுக்கப்படுறதுல மாத்திரம் இல்லை, அப்புறம் முடிவு எடுக்கிறாங்க, நான் வந்து இனிமேல் எங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு வந்து அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இங்க பாத்தீங்கன்னா நித்திய சேவர்கள், கான்ஸ்டன்ட் அசோசியேட்ஸ், இது வந்து 3வது கிளாசிபிகேஷன். ஸோ அந்த இங்க வந்து பாத்தீங்கன்னா துவாரகால இருக்கிற கிருஷ்ணருக்கு வந்து சில க்ளோஸ் அசோசியேட்ஸ் இருக்காங்க. அவங்க யாரெல்லாம் பாத்தீங்கன்னா உத்தவா, தாருகா, சாத்தியகி, ஸ்ருததேவா, சத்ருஜித், நந்தா, உபநந்தா, பத்ரா. ஓகேங்களா? இவங்கெல்லாம் வந்து எங்க இருக்காங்க? துவாரகால இருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து செக்ரட்டரியா வேலை செய்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் சர்வீஸ், கடவுளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செய்கிறாங்க. இங்க துவாரகால மாத்திரம் இல்லை, ஈவன் குரு டைனஸ்டியில் வந்து யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா பீஷ்ம பிதாமகா, மகாராஜ் பரிஷித் அண்ட் விதுரா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து க்ளோஸ் அசோசியேட்ஸாக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால அந்த அவங்களுடைய பாடி வந்து எப்படி இருக்குன்றது எங்க வந்து வர்ணனிக்கிறாங்க பாருங்க. கடவுளுக்கு சேவை செய்யக்கூடிய சகாக்களுடைய உடம்பு கூட பார்த்தீங்கன்னா ஜொலிக்குமா, லஸ்ட்ரஸ் பாடிலி ஃபியூச்சர்ஸ். அவங்களுடைய கண்கள் வந்து தாமரை பூ மாதிரி இருக்குமா. அப்புறம் அவங்களுக்கு வந்து நல்ல பலம் இருக்குமா. யாரை எதிர்க்கிறதுக்கு? தேவர்களை எதிர்க்கிறதுக்கு கூட பலம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ அந்த சகாக்களுடைய உடம்பு எப்படி கடவுள் வந்து தேகம் தொளிப்பா இருக்கு, அவருடைய கண்கள் தாமரை பூ இருக்கு மலை மாதிரி இருக்கும், இவங்களுக்கும் அந்த ஃபியூச்சர்ஸை கொடுத்துருக்காருன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒருத்தர் வர்ணிக்கிறார் கிருஷ்ணர், ஒருத்தர் சம்மன் அட்ரஸ்ட் இங்க வந்து கிருஷ்ணரை பத்தி, கிருஷ்ணர் வந்து இந்திரபிரஸ்தால இருக்கும்போது சொல்றாரு ஒருத்தர், கடவுளே நீங்க வந்து உங்களுடைய பர்சனல் தனிப்பட்ட சேவர்கள் இருப்பாங்க இல்லையா, பர்சனல் அசோசியேட்டு, அது யாரால தலைமை தாங்கப்படுகிறது? உத்தவர் வந்து பாத்தீங்கன்னா இஸ் வெரி சோ க்ளோஸ் டு கிருஷ்ணா. ஏன்னா இஸ் த பெஸ்ட்.
உத்தவா இஸ் கன்சிடர்ட் as பெஸ்ட். பார்த்தீங்கன்னா அவரை பார்த்த அந்த கோபிக்கு தூதுவர் அனுப்புவார் இல்லையா கிருஷ்ணர், ஒரு நிமிஷம் வந்து என்னடா கிருஷ்ணர் வந்தாரான்னு அவங்க தகைச்சு போயிடுவாங்க. ஏன்னா அவருடைய ஃபியூச்சர்ஸ், பாடிலி ஃபியூச்சர்ஸ் எல்லாம் வந்து கிருஷ்ணர் மாதிரியே இருக்கும். அவர் வந்து கான்ஃபிடென்ஷியல் பர்சன். அதனால கோபிஸ்க்கு வந்து தூதுவராக அனுப்புகிறார். ஓகே. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து எங்கே நின்றுட்டு இருக்காருன்னா துவாரகா என்ட்ரன்ஸில் வந்து காவல் நின்றுட்டு இருக்கார். எதுக்கு நின்றுட்டு இருக்காங்கன்னா நீங்க வந்து ஏதாவது ஆணை பிறப்பிப்பீங்க, உடனே அதை செய்யணும்னு சொல்லிட்டு அவர் வந்து அங்க நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எப்பவுமே அவருடைய கண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தார தாரையா கண்ணீர் வந்துட்டே இருக்கு. அப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா உற்சாகமா இருக்கார். எப்பவுமே பயம்ன்றதே இல்லை. அந்த ஈஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்னி வந்து கக்குவார். அவர் அந்த இடத்த வந்து அவருடைய பக்தனுக்கோசம் இந்த இடத்துல சண்டை வரும். கிருஷ்ணர் சிவாவுடைய பக்தர் இருப்பாரு. அவருக்கோசம் சிவனுடைய பக்தன் ஒருத்தர் இருக்கார். அவருடைய ஆணைப்படி கிருஷ்ணரை எதிர்த்து ஒரு ஸ்டேஜ்ல சண்டை போடுறதுக்கு வருவார். அப்போ வந்து அவர் வந்து அக்னி பிளம்பெல்லாம் அவர் மேல போடுவார். அதை கண்டும் அவர் வந்து பயப்படுறது இல்லை. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எவ்வளவு அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க கிருஷ்ணர் கிட்ட சரணடைந்த பக்தர்கள்ன்றத உத்தவருடைய பாவனையில வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புத்தருடைய பாடி டிஸ்கிரிப்ஷன் சொல்றாரு. அவருடைய உடம்பும் வந்து பாத்தீங்கன்னா கருமையா இருக்கு. யமுனா நதி மாதிரி இருக்குது. யமுனா நதி தண்ணி எப்படி கூலா இருக்குமோ அவரும் வந்து கூல் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் எப்பவுமே வந்து மலர் மாலை அணிஞ்சிருப்பாரு. ஓகே. அது எந்த மலர் மாலைன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர் மாலையை தான் அவர் தானுக்கு ஏத்துப்பார். அவரும் வந்து பட்டு பீதாம்பரம் அணிவிச்சிருப்பாரு. அவருடைய 2 கைகளும் வந்து போல்ட், டோர் கதவுக்கு வந்து போல்ட் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குமோ அது மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. அவருடைய கண்கள் வந்து தாமரை பூ மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளும் வந்து ஸோ லெட்டஸ் தேர்ஃபோர் ஆஃபர் ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒபைசன்ஸ் அண்ட் டு உதவாஸ் லோட்டஸ் ஃபீட்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு ரூப கோஸ்வாமி. ஓகேங்களா. ஸோ உத்தவரோட வந்து பாத்தீங்கன்னா உத்தவர் இப்ப என்ன பண்றாரு? ஸோ இந்த பேராகிராஃப்ல உத்தவரை வந்து டிஸ்கிரைப் பண்ணாங்க. அவருடைய குணாதிசைகள் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். அவருடைய பாடி ஃபீச்சர்ஸ். இப்போ உத்தவர் வந்து என்ன சொல்றாரு? கிருஷ்ணருடைய டிரான்ஸ்டென்டல் குவாலிட்டிஸை பத்தி சொல்றாரு. நீங்க தான் எங்களுடைய தலைவர். நீங்க தான் எல்லாராலும் வழிபடக்கூடியவர். நீங்க தான் இந்த சிவனையும் சரி பிரம்மாவையும் சரி இந்த எல்லா உலகங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. ஸோ உங்களுடைய தாத்தா ஓகே உக்ரசேனா யாதுக்கு வந்து அரசரா இருக்காரு? மதுராக்கு இல்லையா? ஸோ அவரும் வந்து எல்லாருமே உங்க கீழே கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க. நீங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து அதிபதி. இந்த அண்ட கோடான கோடி அண்டங்களுக்கு நீங்க தான் அதிபதி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்படி இருந்தும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு துண்டு நிலத்துக்கு வந்து பிச்சை எடுத்தீங்க. பெக்டு ஃபார் ஏ லிட்டில் லேண்ட் ஃப்ரம் த ஓஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவரே வந்து ஒரு சமுத்திர சாகரம் இல்லையா? ஓஷன் ஆஃப் விஸ்டம். ஸோ அப்படி இருக்கிறவர் வந்து சில சமயத்துல என் கீழே வந்து கன்சல்டேஷன் எடுத்துப்பாரு. ஸோ அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறது? தன்னுடைய சகாக்களுக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஸோ இங்க வந்து தெரிஞ்சுக்கணும் சேவ பாவா வந்து கம்மியானது இல்லைன்றதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இஸ் சோ கிரேட் மேக்னானிமஸ்ன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து யாரை பத்தி சொல்றாரு? பகவான் கிருஷ்ணரை பத்தி சொல்றாரு உத்தவர் இல்லையா? பாத்தீங்கன்னா இவ்வளோ சிறப்பு அம்சங்களை வச்சிருக்கிறவரு சாதாரண மனுஷன் மாதிரி வேற வேற செயல்களை எப்பொழுதும் செஞ்சுட்டு இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ வந்து ஃபாலோயர்ஸ் ஆஃப் லார்ட். ஸோ இதுதான் லாஸ்ட் டிவிஷன். 4 வகையா பிரிச்சிருந்தாரு இல்லையா ரூப கோசாமி. ஸோ ஃபாலோயர்ஸ் ஆஃப் காடை வந்து என்ன சொல்றாரு? கடவுளுடைய பாத சுவற்றினை வந்து பின்பற்றுவர்கள் வந்து அனுகாசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபாலோயர்ஸ் அனுகாஸ். இதுக்கு உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா சுச்சந்திரா, மந்தனா, ஸ்தம்பா, ஸ்தூம்பா சுதம்பா சுதம்பா இவங்கெல்லாம் வந்து துவாரகா வாசிகள். ஓகேங்களா? துவாரகா வாசிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு என்ன விசேஷம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலைகள் குறிப்பா கொடுத்துருப்பாங்க. குறிப்பா இவங்க வந்து இந்த வேலை தான் செய்யணும்னு சொல்லிட்டு அதை இந்த இடத்துல பார்க்கலாம். மந்தனா வந்து என்ன பண்ணுவாருன்னா கடவுளுக்கு வந்து எப்பயுமே கொடை பிடிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்புறம் சுதந்திரா என்ன பண்ணுவார்? சந்திரா வந்து என்ன பண்ணுவாருன்னா கடலுக்கு வந்து விசிறி தன்னுடைய ஒயிட் சாமரம் இருக்கு இல்லையா? அந்த சாமரத்துல வந்து விசிறிட்டே இருப்பார். ஓகேங்களா? தம்பா அவர் என்ன பண்ணுவாருன்னா கடவுளுக்கு வந்து வெற்றிலை பாக்கு கொடுப்பார்.
ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஒரு வேலை குறிப்பா இவங்க இந்த வேலையை தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிறந்த பக்தர்கள் கூட பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வந்து சேவை செய்யறதுல வந்து ரொம்ப பிஸியா இருக்காங்கன்றதை இந்த இடத்துல ரூப கோஸ்வாமி சொல்றாரு. ஸோ இது வந்து எங்க இருக்கிறவங்க துவாரகால இருக்கிறவங்கள பார்த்தோம். ஓகே, இப்போ விருந்தாவனத்துலயும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரக்தகா, பத்ரகா, பத்ரி, மதுகந்தா, மதுவிரதா, ரசாலா, சுவிலாசா, பிரேமகந்தா, மார்கந்தா, அனந்தா, சந்திரசா, பயோதா, பகுலா, ரசாதா, சாரதா. இது மாதிரி சில பேர் பிருந்தாவனத்துலயும் இருக்காங்க. ஸோ விருந்தாவனத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து நந்த மகாராஜாவோட மகன்றது எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு வந்து ஆஹ் மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி இருக்காங்கன்றது, இந்த சகாக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்றது, அனுகாஸ் எப்படி இருக்காங்கன்ற டிஸ்கிரிப்ஷன் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா முத்து மாலைகளால அணியப்பட்ட மாலைகளை வந்து அணிஞ்சிருக்காங்க. கையில வந்து பாத்தீங்கன்னா தங்கங்களா அணப்பட்ட வளையல்கள், பிரேஸ்லெட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க உடம்புக்கு நிறத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து ட்ரெஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சது, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு கலர்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியுது இல்லையா? அவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்கன்றத சொல்றாங்க. ஸோ இதை வந்து இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா யசோதா மாதா சொல்றாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கா கூப்பிட்டு ஒரு ஒரு வேலையை சொல்றாங்க பாருங்க இந்த இடத்துல. பக்கலா, நீ தயவு செய்து வந்து கிருஷ்ணருடைய அந்த பட்டு பீதாம்பரம் ட்ரெஸ்ஸை கிளீன் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பக்குலாக்கு வேலை என்ன, கிருஷ்ணருடைய துணியை கிளீன் பண்றது. அப்புறம் வரிகா, நீ வா, கிருஷ்ணர் வந்து குளிக்க போறாரு, அதுல வந்து நறுமணமான கலந்த சென்ட்டை போடு, குரு சென்ட்டை போடுன்னு. ஸோ நறுமணமான விஷயத்த கலக்கிற வேண்டிய வேலை தான் வந்து வரிகாவோட வேலை. ரசாலாவோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றலை பார்க்க வந்து கொடுக்கறது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சீக்கிரம் இதெல்லாம் பண்ணுங்க, கிருஷ்ணர் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து யாரு சிறந்தவங்க, இந்த அனுகாஸ்ல யாரு சீஃப்னு பார்த்தீங்கன்னா ரக்தகா வந்து தான் சீஃப்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன் அவருடைய பாடிலி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி இருப்பாருன்னு, அவருடைய உடம்பு கலர் வந்து புதுசா ஒரு புல்லு வந்து மலைச்சிருந்தா அதனோட கலர் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் போட்டுட்டு இருக்க ட்ரெஸ் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ், மஞ்சள் நிற ஆடை. இவர் எதுல வந்து தலை சிறந்தவர், கை தேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா பாடல்ல வந்து சிறந்தவர். அப்புறம் எப்பவுமே வந்து கிருஷ்ணருடைய சேவையில வந்து நித்தியமா ஈடுபட்டு இருப்பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இங்க ரூப கோசாமி என்ன சொல்றாரு பாருங்க, லெட் us all become the followers of Raktaka in offering the transcendental loving service to the Krishna. ஆலாமா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரி போல். ஸோ ரூப கோசாமியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேவகம் பண்ணார். அவங்களே மஞ்சரிஸ், அவங்களே வந்து என்ன சொல்றாங்க, அனுகாசை ஃபாலோ பண்ணலான்னு சொல்றாங்க. அப்போ கண்டிப்பா நம்மளும் வந்து இதை பின்பற்றணும் இல்லைங்களா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் கிருஷ்ணா கேன் பி அண்டர்ஸ்டுட் ஃப்ரம் திஸ் ஸ்டேட்மெண்ட் டு ரசாதா. ஸோ ரசாதாக்கு ஒரு சொல்றார் ஒரு விஷயத்த கிருஷ்ணர், ஜஸ்ட் ஹியர் மீ, ப்ளீஸ் பிளேஸ் மீ ஸோ தட் ஐ may always be engaged in the service of Lord Krishna, who has now become famous as the lifter of Govardhana Hill. ஓகே, ஸோ இவங்க என்ன சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து இப்போ வந்து ஃபேமஸ் ஆயிட்டாரு கோவர்தன மலையை தூக்கிட்டு இல்லையா? ஸோ எனக்கு அவரை சேவை பண்றதுக்கு எனக்கும் வாய்ப்பு கொடுங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? இது வந்து யார் சொல்றாரு, ரசாதா சொல்றாரு. ஓகே, இது வந்து யாருக்கு அட்டாச்மெண்ட் வந்திருக்குது, ரக்தகா ஏற்கனவே வேலை செய்யறாரு. அண்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் அட்டாச்மெண்ட் ஆஃப் ரக்தகா, அட்டாச்மெண்ட் ஃபெல்ட் பை ரக்தகா. ரக்தகாக்கு ஏற்கனவே சேவை நிறைய, இன்னும் அவருக்கு வந்து எவ்வளவு அளவுக்கு சேவை மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றத பாருங்க, அந்த வார்த்தையில தெரியுது. தயவு செய்து ப்ளீஸ் பிளேஸ் மீ சோ தட் ஐ மே ஆல்வேஸ் என்கேஜ் இன் சர்வீஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. சேவையே பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் சேவை பண்ணணும் எவ்வளவு அளவுக்கு ஆசை இருக்கு பாருங்க. ஸோ நம்ம சர்வீஸ்ல வந்து என்ன ஆசை இருக்கணும், எந்த மாதிரி ஆசை இருக்கணும், பேராசை இருக்கணும் இல்லையா? பௌதிக விஷயத்துல வந்து இருக்கக்கூடாது, கடவுளுடைய பேர் கிருஷ்ணாவுக்கு சேவை பண்ணணும்னு ஆசை.
சேவகன். சரி, இவருக்கு பாருங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறத பத்தாம இன்னும் கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாங்களாம். எதுலன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சேவை செய்யறதுல வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு சேவை செய்யறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ யார் ஒருத்தன் வந்து இந்த எறும்புக்கு கூட வந்து மரியாதை கொடுக்குறனோ அவனால தான் வந்து எப்பவுமே நித்தியமா சந்தோஷமா இருக்க முடியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்க வந்து தான் வந்து எலிஜிபிள். அப்ப யோசிச்சு பாருங்க. ஆஹ் கிருஷ்ணருக்கு டைரக்டா சேவக செய்யக்கூடிய அவனுடைய மனோநிலை வந்து எவ்வளவு அளவுக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ இங்க ரத்தகா ஒரு முறை சொல்றாரு, நாட் ஒன்லி இஸ் கிருஷ்ணா மை வர்ஷிப்பபிள் சர்வபல் லார்ட் பட் ஆல்சோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. நான் வந்து அவருக்கு மாத்திரம் சேவை பண்ணல, அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் கோபிஸ்க்கும் வந்து நான் சேவை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்ப என்ன சொல்றாரு பாருங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சேவை பண்ண கிருஷ்ணருக்கு சேவை பண்ண சமானம். மறுபடியும் என்ன சொல்றாரு பாருங்க. ஆஹ் இதனால எனக்கு வந்து கர்வம் வரக்கூடாது. நான் கிருஷ்ணருக்கு சேவை பண்றேன், கோபிகளுக்கு சேவை பண்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து யாருக்கு சேவை பண்ணணும்? தூய பக்தர்களுக்கும் சேவை பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. கிருஷ்ணா, கோபி, தூய பக்தர்கள். இதுல வந்து எனக்கு என்ன வரக்கூடாது? நான் வந்து கர்வம் வரக்கூடாதுன்றதுல வந்து நான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அப்புறம் வந்து லாஸ்ட் போர்ஷன் ஆஃப் த டாபிக் மாதாஜி, த மென்டாலிட்டி ஆஃப் டைரக்டா சர்வீஸ் பண்றவங்களை வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ரூப கோசாமி தூரியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. தூரியா, யாரெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு நேரடியா சேவை பண்றாங்களோ அவங்கள வந்து தூரியான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க வந்து ரூப கோசாமி வந்து இதுல வந்து 3 பிரிவா சொல்றார். என்னென்னு பாத்தீங்கன்னா தூரியா, தீரா, வீரா. ஓகேவா? சோ இந்த இடத்துல வந்து ரக்தகா எந்த கேட்டகரியில வராருன்னு பாத்தீங்கன்னா தூரியா கேட்டகரியில வரார். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்து தீரான்றவங்களை வந்து என்னவா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து தீரான்றவருக்கு வந்து ஒரு முறை வந்து சத்யபாமாவுக்கு வந்து கிருஷ்ணருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா? அவங்க வீட்டுல ஒருத்தர் இருக்கார். சத்யபாமாவுடைய சேவகன், அவங்களுடைய பையன் ஒருத்தர் இருக்கார். ஓகேவா? அவன் பாத்தீங்கன்னா எப்பவுமே இவங்க வீட்லயே தான் வளர்ந்து வந்துட்டார். ஸோ பெரியவனா ஆயிட்டார். ஸோ அவங்களுடைய உறவு பாத்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி மாதிரி இருந்துச்சு. அண்ணன் தங்கச்சி மாதிரி இருந்துச்சு. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் மாதிரி இருந்துச்சு. அதனால கல்யாணம் பண்ணும்போது சத்யபாமா கூடயே இவரே அனுப்பிச்சிடுறாரு. ஓகேவா? அந்த வேலைக்காரி பையனையும் அனுப்பிச்சிடுறாரு. அவங்க பாருங்க எவ்வளவு அளவுக்கு உயர்ந்த இடத்துல வச்சிருக்காங்க. நம்ம இப்ப எல்லாம் என்ன பண்ணுவோம்? வேலைக்காரனா இப்படி இருக்கணும், வேலைக்காரியா இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பாகுபடுத்தி வச்சிருக்கோம் இல்லையா? ஒரு கோடு போட்டு வச்சிருப்போம். அங்க பாருங்க அவங்க வீட்டுக்கு போறாரு. அங்க போயிட்டு அவர் வந்து கிருஷ்ணனுக்கு மைத்துனனா ஆயிடுறாரு. பிரதரி மைத்துனனா ஆயிடுறாரு. கிருஷ்ணர் கூட வந்து ஜோக்கெல்லாம் அடிச்சுட்டு பேசிட்டு கிருஷ்ணர் கூடயே வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு முறை அவர் என்ன மாதிரி அட்ரஸ் பண்றாரு பாருங்க. கிருஷ்ணர் கிட்ட பேசுறாரு. நான் வந்து கிருஷ்ணருடைய கூடயே இருப்பாங்களே லக்ஷ்மி தேவியோடைய அருள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணதே இல்லை. பட் இருந்தாலும் நான் பாரு எவ்வளோ அளவுக்கு லக்கியா இருக்கேன், கிருஷ்ணர் கூடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிருஷ்ணர் வீட்லயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இதுதான் வந்து தீரா. ஓகே. கிருஷ்ணர் கூடயே வந்து இருக்கிறாங்க. அவர் கூட வந்து வீட்லயே இருந்துட்டு ஜோக் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு அங்கத்தினா இருக்கிறேன், கன்சிடர் ஆஸ் ஒன் ஆஃப் த மெம்பர் ஆஃப் யுவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மைத்துனன் இல்லையா? வீரான்ற என்னன்னு சொல்றாருன்னு பார்க்கலாம். வீரான்னு ஒன்ஸ் எக்ஸ்பிரஸ் இஸ் ப்ரைடு. அப்ப அதான் இங்க ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா இது ஒரு பக்தர் சொல்றாரு. பலதேவர் வந்து பாத்தீங்கன்னா பிரலம்பாசுரனை வந்து அழிச்சார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா பிரத்யும்னா வந்து ஒரு சின்ன பையன், அதை பத்தி எனக்கு கவலை, ரொம்ப கவலை இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா நீ யாருக்குலையும் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல, எனக்கு எதையும் தேவையில்லை. ஏன்னா நான் ஏன் அது மாதிரி சொல்றாருன்னா அவர் வந்து யார்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்ட் பண்றாரு? ஐ சிம்பிளி எக்ஸ்பெக்ட் கடவுளுடைய பார்வை பட்டா எனக்கு போதும். ஈவன் வந்து நான் சத்யபாமாவை பார்த்தும் வந்து எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. பலராமரை பார்த்தும் வந்து எனக்கு பயம் இல்லை, சத்யபாமா பார்த்தாலும் எனக்கு பயம் இல்லை, பிரதீபனை பார்த்தா அவன் ஆஃப்டர் ஒரு சின்ன பையன். எனக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா யார்கிட்டயும் நான் எது எதிர்பார்க்கல, கடவுளுடைய ஒரு கண்ணோட்டம், அது கிளான்ஸ்க்கு என்ன சொல்றது, ஓரமா ஒரு பார்வைப்பட்டா போதும், அதுக்கோசம் தான் ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒருத்தர் எக்ஸ்பிரஸ் பண்றார். இந்த பாவனையில இருக்கிறவங்கள வந்து வீரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். 3 வார்த்தை, அது ஒரு முறை சொல்லிக்கலாம். தூரியா, தீரா, வீரா. ஓகேங்களா?
ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 4வது கேண்டோல வந்து 20வது அத்தியாயத்துல 28வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாரு. கிங் பிருத்து மன்னர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நான் செஞ்ச செயல்ல வந்து லக்ஷ்மி தேவியா வந்து திருப்தி அடைஞ்சாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. அவங்க என்ன தவறா புரிஞ்சிட்டாங்களோ இல்லையான்றதே எனக்கு தெரியாது. அதை பத்தி நான் இப்ப கேரும் பண்ணல. அதை பத்தி நான் வந்து கவலைப்படல. ஏன்னா எனக்கு உங்க மேல வந்து ஃபுல் கிருஷ்ணர் மேல வந்து நம்பிக்கை இருக்கு. எதனால அந்த நம்பிக்கை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்களாம் வந்து கருணையற்ற காரணமற்ற கருணை வச்சிருக்கோங்க உங்களுடைய தொண்டர்களுக்கு. நான் செஞ்ச சின்ன மினியல் சர்வீஸ் கூட நீங்க வந்து பெருசா எடுத்துப்பீங்க. ஸோ அதனால உங்க மேல வந்து எனக்கு ஸோ என்னுடைய ஹம்பிள் சர்வீஸை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. எனக்கு தெரியாது அது எவ்வளோ அளவுக்கு உயர்ந்தது இல்லைன்றத. பட் நீங்க வந்து ஆத்மா ராமா செல்ஃப் சஃபிஷியன்ட்டு. நீங்க நினைச்சீங்கன்னா என்னன்னாலும் பண்ணலாம். யூ கேன் டூ எனி திங் யூ லைக் வித்தவுட் ஹெல்ப் ஆஃப் எனி ஒன் எல்ஸ், இல்லையா? ஸோ அதனால வந்து நான் உங்ககிட்ட வந்து தஞ்சம் அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னுடைய சேவை வந்து லக்ஷ்மி தாயாருக்கு திருப்தி பண்ணுச்சே இல்லையான்னு தெரியல. பட் ஐ நோ யூ வில் அக்செப்ட் ஆல்வேஸ் அக்செப்ட் மை சர்வீஸ் எனிவே அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? ரித்து மன்னர் சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்மளும் இது மாதிரி ஞானத்தை நமக்குள்ள வந்து எடுத்துக்கலாம். டிவோட்டிஸ் அட்டாச்டு டு த டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் த லார்ட் மே பி டிஸ்கிரைப்ட் எய்தர் ஆஸ் கடவுளுக்கு வந்து கடவுளுடைய திவ்யமான சேவையில பக்தி சேவையில ஈடுபட்டிருக்கவங்களை வந்து என்ன சொல்றார் ரூப கோசாமி பார்த்தீங்கன்னா, சரணாகதி அடைந்த ஆத்மான்னு சொல்றாங்க. இல்லைன்னா லிபரேட்டட் சோல்ஸ், சரணாகதி சரண்டர்ட் சோல்ஸ், இல்லைன்னா சோல்ஸ் அட்வான்ஸ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ். பக்தி நிலையில வந்து பக்குவம் அடைந்த ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லையா? 3வது என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே அந்த ஆத்மாக்கள் கடவுளுடைய நித்தியமான சேவையில ஈடுபட்டிருக்குது. ஸோ அந்த அப்படி இருக்கிறவங்கள வந்து தான் வந்து பர்ஃபெக்ட். ஓகே, சச் டிவோட்டிஸ் ஆர் கால்ட். இந்த 3 நிலைகள் சொல்றாங்க. சரண்டரை வந்து நியோஃபைட்னு சொல்றாங்க. எதர் சரண்டர்ட் ஆர் சோல்ஸ் அட்வான்ஸ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ். அதுக்கு அடுத்தது அட்வான்ஸ்ட் இன் டிவோஷனல் சர்வீஸை வந்து பர்ஃபெக்ட்னு சொல்றாங்க. யார் கம்ப்ளீட்லி என்கேஜா இருக்கிறவங்க வந்து எட்டர்னலி பர்ஃபெக்ட்னு அப்படின்னு சொல்லிட்டு 3 நிலைகளா வந்து ஆத்மாக்களை சொல்லியிருக்காங்க. நியோஃபைட்டு, பர்ஃபெக்ட், எட்டர்னலி பர்ஃபெக்ட். ஸோ நம்மளும் வந்து முன்னேறத்துக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கணும், இல்லைங்களா? ஸோ படிப்படியாக வந்து நம்ம இந்த பிரேம பக்தியில் வந்து முன்னேறத்துக்கு பிரயத்தனம் பண்ணணும். ஸோ ரொம்ப அழகாக வந்து ரூப கோசாமி வந்து நமக்கு நிறைய விஷயங்களை வந்து இந்த சாப்டரில் சொல்லி கொடுத்துருக்காரு, இல்லைங்களா? ஸோ ரூப கோசாமி கீ ஜாய், இல்லையா? ஸோ இந்த வாய்ப்புக்கு வந்து ரொம்ப நன்றி. ஸோ இந்த இடத்துல இந்த சாப்டரை முடிக்கலாம். வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கீ ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கீ ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. நன்றி.